ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு செங்குடியசி கிச்சன். டுடே நம்ம ரெசிப்பியாக சளி இருமலை போகக்கூடிய ஒரு கஷாயம் தாங்க பார்க்க போகிறோம். அந்த கஷாயம் மழைக்காலம் குளிர்காலம் வந்துட்டாவே எல்லா குழந்தைகளுக்கும் சளி பிடிக்கும், இருமல் வரும். அதை போக்குறதுக்கான ஒரு நல்ல ஒரு மெடிஷன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி 3 வெத்தலையை எடுத்திருக்கேன். இந்த 3 வெத்தலையும் அது கூட 10 கற்பூரவள்ளி இலையும் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி கற்பூரவள்ளி இலை வீடுகளில் நிறைய வீடுகளில் இருக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு சின்ன ஒரு பக்கெட்டு, உடஞ்ச பக்கெட்டு, இது மாதிரி வேஸ்ட்டான ஒரு இதில் வச்சுட்டிங்கன்னா ஈஸியாக துளுத்து வந்துடும். ரொம்ப நல்லது இது. குழந்தைங்களுக்கு கசக்கி கூட சாறு எடுத்து கொடுக்கலாம். இப்போ இருமல் இருக்கும்போது இந்த மாதிரி கஷாயத்தை கொடுங்க. 10 போல் கருப்பு மிளகு எடுத்துக்கோங்க. சித்தரத்தைங்க, இது இருமலுக்கு சளிக்கு ரொம்ப நல்லது. நெஞ்சு சளி அதிகமாக இருக்குன்னா அந்த சித்தரத்தை இதுதான் காய்ச்சி கொடுப்பாங்க. ஒரு 3 நாள் தொடர்ந்து கொடுப்பாங்க கிராமத்துல எல்லாம். எங்கள் அம்மாலாம் இதை தான் செய்வாங்க, கை வைத்தியம். இந்த சித்தரத்தை நாட்டு மருந்து கடையில் நம்மளுக்கு கிடைக்கும், வாங்கிக்கோங்க. பனங்கற்கண்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துகிறேன். ஏன்னா கொஞ்சம் காரமாக இருக்கும், குழந்தைங்க குடிக்க மாட்டாங்கிறதுனால பனங்கற்கண்டு சளிக்கும் இது ரொம்ப நல்லது. இல்லை நீங்கள் தேன் கூட கலந்து கொடுக்கலாம், ப்ராப்ளம் இல்லை. ஒரு பாத்திரத்தில் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்க போகிறோம். 1 டம்ளர் வர வரைக்கும் நம்ம அந்த தண்ணியை நல்லா கஷாயத்தை வற்ற விட்டு 1 டம்ளர் அளவுக்கு எடுத்துக்க போகிறோம். தண்ணி காய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் சித்திரத்தையே உடச்சி சேர்த்துக்கணும். அப்படியே சேர்க்கக்கூடாது, அது கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். உடச்சி சேர்த்துக்குங்க. அப்போ தான் அதில் உள்ள காரமெல்லாம் நல்லா இறங்கும். தண்ணியில் நல்லா வாசமாக இருக்கும் இந்த சித்திரத்தை கொதிக்கும் போதே. இந்த மிளகையும் 1-2 தட்டி சேர்த்துக்குங்க. இது கூடயே எடுத்து வச்சுருக்க வெத்தலையும் காம்புக்கு நீக்கிட்டு கிள்ளி சேர்த்துக்குங்க. இது கூட துளசி உங்களுக்கு கிடைச்சதுன்னா துளசியும் சேர்த்துக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். துளசி சேர்க்கும்போது துளசி எனக்கு கிடைக்கல, அதனால் கருந்துளசி, மறக்காமல் கருந்துளசி இருந்ததுன்னா போட்டுக்குங்க, ரொம்ப நல்லது சளிக்கு. வெள்ளை துளசி விட கருந்துளசி நல்லது. இது கூட கற்பூரவள்ளி இலையும் அப்படியே இதில் கிள்ளி சேர்த்துக்கலாம். நார்மலாக சளி பிடிக்குது அப்படின்னாவே இந்த கற்பூரவள்ளி இலையை கசக்கிட்டு சாறு எடுத்து ஒரு 5 ml 10 ml குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். 2 வயசுக்கு மேலே உள்ள குழந்தைங்களுக்குலாம் கண்டிப்பாக கொடுக்கலாம், நல்லா கேட்கும். என் பசங்களுக்கு இப்படி தான் கொடுப்பேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பனங்கற்கண்டை சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு கை வைத்தியம் செஞ்சு பார்த்துட்டு முடியலைங்கிற பட்சத்துக்கு தான் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது. சளிக்குன்னு டக்குன்னு போயிட மாட்டோம். நல்லா கொதிக்க விட்டுக்குங்க. 1 டம்ளர் அளவுக்கு கஷாயம் வற்றி வந்துடுச்சு. இதை நம்ம 1 டம்ளரில் ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இந்த டம்ளரில் எடுத்தோம் 2 கிளாஸ் தண்ணி. பாருங்கள், 1 டம்ளர் அளவுக்கு கஷாயம் ரெடியாக இருக்குது பாருங்கள். ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இது 4 பேர் குடிக்கலாம். 1/4 கிளாஸ் இருந்தால் போதும் சின்ன பசங்களுக்கு. பெரியவங்க அப்படின்னா 1/2 கிளாஸ் போதும். அந்தளவுக்கு குடித்தாவே போதும். ஒரு வேளைக்கு நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் இருமல் டக்குன்னு குறையும். அன்றைக்கி நைட்டுக்கு அவங்க நிம்மதியாக தூங்குவாங்க. இந்த கஷாயத்தை நீங்கள் கொடுக்க போகிற ஒவ்வொரு கிளாஸ்லேயும் நீங்கள் சர்வ் பண்ணி கொடுத்துக்கலாம். இதை ஒரு 2 நாள் 3 நாளைக்கு கொடுத்தீங்கன்னா நெஞ்சு சளி அதிகமாக இருக்குதுன்னு ஃபீல் பண்ணுறவங்க கிளியர் ஆகிடும். இது கூட நீங்கள் தேங்காய் எண்ணெயில் பூங்கற்பூரம் போட்டு சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் நல்லா நைட்டு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா படுக்க வச்சிங்கன்னா சளியே இருக்காது. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.